சொந்த ஊர் கன்னியாகுமரி. ஸோ அங்கேருந்து எனக்கு என்னோடய ஃப்ரெண்டு இங்கே ஒருத்தங்க இருக்காங்க. ஸோ அவங்க சஜஸ்ட் பண்ணி இங்கே வந்திருந்தேன். ஸோ இப்போ எனக்கு கழுத்து ஒரு 6 இயர்ஸாக நல்ல ப்ராப்ளம் வச்சா, லைக் ஸ்ட்ரெச் பயங்கர ஸ்டிஃப்னஸ் ஆகும். கீழே விழுந்ததில் அடிபட்டு பயங்கர ஸ்டிஃப்னஸ் ஆகும். நல்ல ஒரு ரிலீஃப் உண்டு. எப்படின்னா லைக் இந்த காலத்து ஸ்டார்டிங்கில் இவ்வளோதான் போயிட்டு இருந்துச்சு, இந்த ஒரு டயக்னல் வரைக்கும் தான் போச்சு. ஸோ இப்போ இது வரைக்கும் போகுது, என்னாலே நம்ப முடியல ஆக்சுவலி. ஸோ இந்த சைடு பெட்டரான, ஸோ பாடி டோட்டலி கம்ப்ளீட்லி ஒரு ரிலாக்ஸ்டு ஃபீலிங் ஆகும். ஸோ மசில்ஸாக இருக்கட்டும் பயங்கர டைட்டாக இருந்துச்சு எனக்கு. ஸோ அது பயங்கர ஒரு 80 to 90% எனக்கு கம்ப்ளீட் ரிலாக்ஸ் ஆகும் மசில்ஸ்.